ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சில்லி சிக்கன் அருமையாக ரெடி. நம் சில்லி சிக்கன் செய்வதற்கு முதலில் 1/2 கிலோ கோழியை சுத்தம் செய்து மேரினேட் செய்து விடலாம். நம் சிக்கனுடன் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்து விடலாம். காஷ்மீரி சில்லி பொடி 1/2 ஸ்பூன் சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் சேர்த்து விடலாம். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து விடலாம். 1 மூடி எலுமிச்சை சாறு சேர்த்து விடலாம். தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். சிறிதளவு மிளகுத்தூள் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம் மசாலாவுடன் 1 முட்டை சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து விடலாம். நாம் முட்டை மசாலா சேர்த்து சிக்கனுடன் நன்றாக கோட் செய்து விடலாம். மசாலா இந்த அளவு சிக்கனுடன் கோட் ஆனவுடன் அரை மணி நேரம் நாம் ஊற வைத்து விடலாம். நாம் ஊறிய பின் எண்ணெயில் பொரித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நன்றாக ஊறி வந்து விட்டது. நாம் எண்ணெயில் பொரித்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் எண்ணெய் நன்றாக சூடாகவும் சிக்கனை போட்டு விடலாம். சிக்கனை நாம் தனித்தனியாக போட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிக்கன் பொரியும் போது மீடியம் ஃப்ளேமில் வைத்து வேகவிட வேண்டும். நாம் விருப்பப்பட்ட சிக்கன் மசாலா ஊற வைக்கும்போது ஃபுட் கலர் சிறிது சேர்த்து விடலாம். நாம் ஃபுட் கலர் சேர்க்காமல் செய்தாலும் மிக அருமையாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிடம் வேக வைத்தோம் என்றால் இப்படி பொன்னிறமாக வெந்து வந்துவிடும். இந்த சமயம் நாம் சிக்கனை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் குறைந்தது ஒரு அரை மணி நேரம் ஊற வைத்து செய்தால்தான் மசாலா நன்றாக இறங்கி வரும். நாம் அனைத்து சிக்கனையும் பொரித்து எடுத்து விடலாம். நாம் சில்லி சிக்கன் மசாலா செய்வதற்கு 6 பல் பூண்டு, 1 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து விடலாம். சிக்கனையும் பொரித்த பின் நாம் சில்லி சிக்கன் மசாலா செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சில்லி சிக்கன் செய்வதற்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் நன்றாக காயவும் நறுக்கிய பூண்டு சேர்த்து விடலாம். பூண்டு பச்சை வாடை போகும் வரை வதங்கவும் நறுக்கிய பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். 2 பச்சை மிளகாய், 2 காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். இதனுடன் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு நறுக்கினாலே சரியாக வரும். நாம் வெங்காயத்திற்கு தேவையான உப்பை சேர்த்து விடலாம். நாம் சிக்கனில் ஏற்கனவே சால்ட் சேர்த்ததால் இந்த அளவு உப்பு சரியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கும் போதே 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து விடலாம். 1 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாஸ் சேர்த்து ஒரு முறை கிளறிய பின் நாம் வேக வைத்த சிக்கனை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சில்லி சிக்கன் செமி கிரேவியாக வேண்டுமென்றால் நம் கார்ன்ஃப்ளவர் கரைத்து ஊற்றி விடலாம். நம் ட்ரையாகவே வேண்டுமென்றால் இப்படியே சிக்கனை சேர்த்து விடலாம். சிக்கன் சேர்த்து ஒரு முறை நன்றாக கிளறி நாம் மல்லி இலை தூவி இறக்கி விடலாம். நாம் குடை மிளகாய் இருந்தால் வெங்காயம் வதங்கும் போதே ஒரு குடை மிளகாயை நறுக்கி சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சில்லி சிக்கன் அருமையாக ரெடி. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சில்லி சிக்கன் நாம் தயிர் சாதம், சப்பாத்தி, பரோட்டாவிற்கு சைட் டிஷ்ஷாக மிக அருமையாக இருக்கும். நாம் அப்படியே குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் மிக விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சிக்கனை ஊற வைத்து செய்தோம் என்றால் இந்த சில்லி சிக்கன் மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல்களில் கிடைப்பது போலவே சில்லி சிக்கன் அருமையாக ரெடி. இதில் டேஸ்டியான சில்லி சிக்கனை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.